அழகான ஒரு வியூ பார்த்தீங்கன்னா அந்த ஆத்தூர் அவுட்டர் பைபாஸில் பார்த்தீங்கன்னா எப்போ இந்த பைபாஸில் போகும்போது அந்த மலை இருக்குது பார்த்தீங்களா, அது அவ்வளோ பார்க்க சூப்பராக இருக்கும். இந்த ரோட்டில் ட்ரைவ் பண்ணிட்டு போகும்போது எனக்கு எப்பயுமே இது ஃபீல் ஆகும் இந்த ஆத்தூர் அவுட்டர் பைபாஸில் போகும்போது. ஸோ இந்த மலையை பார்த்துக்கிட்டே பைக் ஓட்டும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இதை நீங்கள் வரும்போது எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்கள். நீங்கள் ஆத்தூர் அவுட்டர் பார்த்தீங்கன்னா பைபாஸ் வரும். ஸோ இப்படிதான் லைனாக மரம் வரும். அந்த பின்னாடி இருக்க மலையை பார்த்துட்டு ஓட்டினாலே செம்ம இதாக இருக்கும்.